என்னது நம்ம சைட் துர்க்காவ காணமே எப்படி செட் பண்ணிர வேண்டியதா சார் ஆ வேலைய ஆரம்பிக்கலாம் என்னங்க ஆ என்னது என்னங்க அந்த நர்மன தைலத்த கலக்கல எல்லாத்தையும் குழப்பி தான் வச்சிருக்கேன் ஏ மூக்குக்கு வரலையே அது மூக்கா இருந்தா வரும் கோபால் செய்வன திருந்த செய்யணும் படிச்சது இல்ல இல்லங்க என்ன மாதிரி எஜுகேட்டா இருந்தா பரவாயில்ல உன்ன மாதிரி கண்ட்ரிபியூட் கேக்க தெரிய போகுது சரி சரி வேலையை தொடங்கலாம் என்ன அது கையா கால வரகட்ட மாதிரி இருக்கு கை தான் சார் கொஞ்சம் சொரசொரான்னு இருந்துதுங்க ஓஹோ ஐ சி ஆங்க ஆங்க பைய பை தானுங்க மெதுவா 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 வாங்க அடிங்க ஹாய் புஜி டார்லிங் யானக எப்படி நகதி கன்னியர்கள் சொன்னதினாலே உள்ளமெல்லாம் வசமாயானதினாலே கன்னியந்தன் மீதில் ஆசை கொண்டதினாலே காரியம் நிறைவேறும் எந்தன் எண்ணத்தை போலே ஹாய் கோபால் மறைக்கல பா தலப்பா முன்னாடி தேங்க முன்னாடி தேங்க போதும் போ ஹாய் ஹே சில்பர் கோபால் லவ் பண்ணி இருக்கல போப்பா ஆ பண்ணுங்க சார் ஹாய் वसमा I love you. उर्वा, इंद्र प्रचनी है ना मैं, नानी ये बेटे यूँ निम्मदी आ रहा, यार कान पट चो, नडक कुड़ा दर लान नडक रच, किन्मे याव तो नागर नाले पड़ी यार कानो. பாட்டி ஒரு கொலை குற்றவாளி கூட தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க ஒரு தூக்கு தண்டனை கைதியை கூட உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க நான் ஆசையை சொல்ல வரல என் ஆதங்கத்தை சொல்றேன் அது கூட கேட்க மாட்டீங்களா பாட்டி என்ன யாருமே புரிஞ்சிக்காம அணு அணு வேதனைப்பட்டு சாகுறத விட ஒரே இந்த கோயில்ல உயிர் போகட்டும் பிறந்ததுல இருந்து என்ன யாரும் அடிச்சதும் இல்ல அணைச்சதும் இல்ல பான் வித் தி சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க ஆனா ना पोरकम बोधे कहिले कुली कटे उड़ता पोरंदे बहुत अम्मा हो तं कोण द तत्ती तत्ती नरंद वर आरग पात्र रसी पांगे अना ना मोदा मोदा नरंद दे इंग अम्मा के कुली ने किता பொண்டாட்டி செத்தா புருஷன் புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க எங்க அம்மா செத்த மூணாவது நாளே எங்க அப்பா அதை நிரூபிச்சாரு அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பா இருக்காருன்னு எனக்குள்ள இருந்த சின்ன நம்பிக்கையும் போயிடுச்சு அப்பா இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரு எங்க அப்பாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்தது அந்த கல்யாண வீட்டிலே நான் யாருக்குமே வேண்டாதவனாயிட்டேன் நான் ஒரு அநாதங்கிறதையும் எனக்குன்னு யாருமே இல்லைங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்